ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு மித்ரன் குக்கிங். இன்றைக்கி நம்ம மித்ரன் குக்கிங்கில் ஒரு கிறிஸ்பி கார்ன் தான் பார்க்க போகிறோம். இது ஈவினிங் டைமில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே விருப்பப்பட்டு எல்லாருமே சாப்பிடுவாங்க வீட்டில். இந்த வீடியோட இன்க்ரீடியன்ட்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் 2 கப், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், சோள மாவு 4 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெப்பர் 1 டீஸ்பூன், அப்புறம் மிளகாய்தூள் 1 டீஸ்பூன், சாட் மசாலா 1/2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி அதில் நம்ம ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் கார்னை நம்ம வேக வைக்காததுனால இந்த சுடு தண்ணியில் கொஞ்சம் வெந்துடும். அதனால தான் நம்ம சுடு தண்ணியில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் நல்லா வற்றி போகிற மாதிரி இந்த ஸ்வீட் கார்னை நம்ம எடுத்து இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றின அப்புறம் என்ன பண்ணணுன்னா, அரிசி மாவு, சோள மாவு, உப்பு, பெப்பர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் எண்ணெயில் வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ஸ்வீட் கார்னை போடலாம். நீங்கள் அப்படியே மொத்தமாக போடாதீங்க, அப்படியே படர்ந்து போட்டால் தான் இந்த ஸ்வீட் கார்னெல்லாம் தனித்தனியாக நல்லா வரும். பார்த்திங்களா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை தனியாக எடுத்துகிட்டு நம்ம ஜீரகத்தூள், சில்லி மசாலா, சாட் மசாலா, ஜீரகத்தூள், லெமன் ஜூஸ் அதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுதான் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே எடுத்து பசங்களுக்குலாம் சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே நாக்கில் எச்சி ஊறுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மித்ரன் குக்கிங் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.